மழை வரும்போது அதில் நனைஞ்சு விளையாடுறமோ இல்லையோ குறைந்தபட்சம் ரசிக்கவாது செய்வோம். மரம் செடி கொடிகளுக்கு மட்டுமில்ல, பொதுவாக இந்த உலகத்தில் பிறந்த எல்லா ஜீவராசிகளுக்குமே மழை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலியை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அறிவுக்கு எப்பவுமே லேசான தூறல் மழை ரொம்ப பிடிக்கும், நனைஞ்சிட்டே இருக்கும். அதில் அறிவு மட்டும்தான் மழையில் நனைஞ்சிட்டு இருக்கான்னு நினச்சேன். ஆனால் பக்கத்தில் பாருங்க, தட்டான் மழையில் தத்தி தத்தி எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்குன்னு. ரொம்ப நேரம் மழை தூரிட்டே இருந்தது. இந்த தட்டானும் விடாமல் தத்தி தத்தி மழை நீரில் விளையாடிட்டே இருந்தது. நானும் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். ஏமா எங்களை விரட்டிட்டு இருக்க, நாங்கள் என்ன ஆறு குளம் அருவினா போய் குளிக்க முடியும், இந்த மழை நீர்லையாவது சந்தோஷமாக விளையாடிட்டு போகிறோம், விடேமாங்கிற மாதிரி இருந்துச்சு. நானும் பக்கத்தில் போக போக அதுவும் விலகி ஓடிட்டே இருந்துச்சு. இப்போல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ தான் மழை வருது. எதுக்கு வீணா அவங்க சந்தோஷத்தை நம்ம கெடுத்துக்கிட்டு, நம்ம அழகாக உட்காந்து ரசிக்கலாம். அவங்க துள்ளி துள்ளி குதிச்சு விளையாடட்டும்.